விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தேன் நண்பர்களே. மஹிந்திரா யுவோ 575 DI 4-wheel டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2020 தாங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. டேக்லெஸ் பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினு, க்ரௌண்டு, கியர் பாக்ஸு தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு 80%, பேக் சைடு 75% அவைலபிளாக இருக்குங்க. 14 சைஸ் டயருங்க. வண்டி யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா பேலர் யூசர்ஸ் மட்டும் அங்கே ஓடி இருக்குது. வேறு உழவு எதுவுமே ஓட்டலைங்க, டெய்லர் எதுவுமே ஓட்டலைங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசிலாங்க இருக்குது. இதேபோல் வண்டி விற்கும் நினைக்கும் நண்பர்கள் சேனல் அபவுட் பேஜ் என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டாக்டரையும் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000ங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தாங்க. இந்த வண்டி வாங்க நினைக்கும் நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.